Hello guys, welcome back to my channel ACMR. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம டாப் 5 கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஸோ இந்த டாப் 5 கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸோடைய பிரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கீழே இருந்து ஆரம்பிச்சு 5000 ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய கீபோர்ட்ஸை பத்தி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ நான் அந்த கீபோர்ட்ஸை மென்ஷன் பண்ணும் போதே வந்துட்டு அதோடைய ப்ரைஸிங்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மென்ஷன் பண்றேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. So, வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற கீபோர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்போர்ட்ஸ் தரப்புல இருந்துட்டு MK3400W என்ற இந்த ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட ப்ரைஸ் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ 1799 1800 ரூபாய்க்கு வந்துட்டு இது வந்துட்டு இப்போதைக்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ஆஃப்லைன் மார்க்கெட்லையும் வந்துட்டு அவைலபிளாக இருந்தால் நீங்கள் அங்கேருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ஒரு கேமிங் கீபோர்டு பற்றி நம்ம பேசினோம்னா இது வந்துட்டு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஆர்ஜிபி மெக்கானிக்கல் கீபோர்டு நம்ம சொல்லிட முடியாது. இதில் வந்துட்டு இருக்கிறது பேக்லைட் எல்இடிஸ் தான் வந்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எதுவுமே வந்துட்டு ஒரு கஸ்டமைஸ் பண்ணி ஒரு ஆர்ஜிபி எஃபெக்ட்ஸில் இங்கே நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ எல்லாமே ஸ்டாட்டிக் எல்இடிஸ் தான். ஸோ அந்த கலர் சேஞ்சிங் எஃபெக்ட்லாம் வந்துட்டு இந்த கீபோர்டு நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நம்ம அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவும் முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமிங் கீபோர்டில் நம்மளுக்கு செரி MX ப்ளூ ஸ்விட்சஸ் வந்துட்டு இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் பாயிண்டில் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு தான் வந்துட்டு இந்த ஆன்டி ஸ்போர்ட்ஸோடைய இந்த கீபோர்ட். அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு பிராண்ட் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கலன்னா நீங்கள் வந்துட்டு அடுத்ததான் இந்த ஒரு காஸ்மிக் பைட் தரப்பில் வந்துட்டு CBGK12 நியான் என்ற இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே ப்ரைஸ் பாயிண்ட் தான் 1800 ரூபாய்க்கு வந்துட்டு இந்த ஒரு கேமிங் கீபோர்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டாட்டிக் எல்இடி எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லை. இந்த கீபோர்டுக்கும் ஆன்டி ஸ்போர்ட்ஸோடைய கீபோர்டுக்கும் வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸஸுமே இல்லை. அதே ப்ளூ ஸ்விட்சஸ் தான் வந்துட்டு இந்த கீபோர்டில் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் என்னென்னா இந்த கீபோர்டில் நீங்கள் பார்த்தா இந்த ஒரு லைட்டிங் எஃபெக்டை விட இதில் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதே நேரத்தில் பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் பிராண்ட் வந்துட்டு உங்களுக்கு எந்த பிராண்ட் உங்களுக்கு அவ்வளோவா பிடிக்குதோ நீங்கள் அது பிரகாரம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே நேரத்தில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ணிக்கிற கீபோர்டு வந்துட்டு காஸ்மிக் பைட் தரம்ல வந்துட்டு CBGK11 என்ற இந்த ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ இது வந்துட்டு ஃபுல்லி கஸ்டமைசபிள் RGB கொண்ட ஒரு எஃபெக்ட்ஸ் கொண்ட ஒரு கீபோர்ட். ஸோ நீங்கள் ஒரு ரெயின்போ எஃபெக்டாக இருக்கலாம், இல்லை சிங்கிள் கீ ஒரு ஸ்விட்சஸ்மே வந்துட்டு நீங்கள் ஒரு வகையான கலர்ஸ் நீங்களே அசைன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய ஃபீச்சர்ஸ் RGB ஃபீச்சர்ஸ் கொண்ட ஒரு கீபோர்டு தான் இந்த காஸ்மிக் பைட் CBGK11. ஸோ இதோடைய ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 3299 ருபீஸ், கிட்டத்தட்ட ஒரு 3300 ரூபாய்க்கு வந்துட்டு இப்போதைக்கு அமேசானில் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஃபீச்சர்ஸ் வந்துட்டு இந்த ஒரு கேமிங் கீபோர்டு நம்மளுக்கு ஆஃபர் பண்ணுதுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஒரு கேமிங் கீபோர்டில் நம்மளுக்கு ஆர்ம் ரெஸ்ட் வேறு வந்துட்டு இவங்க ப்ரொவைட் பண்ணுறதுனால கண்டிப்பாக இதுவுமே வந்துட்டு ஒரு அடிஷ்னல் ப்ளஸ் பாயிண்ட் தான் நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக பிளாஸ்டிக் ஆர்ம் ரெஸ்ட் தான் வந்துட்டு இவங்க கொடுக்குறாங்க. ஸோ குஷன் எதுவுமே நம்ம இங்கே எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்ல இவங்க ஆர்ம் ரெஸ்ட்டை இங்கே இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதே கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் 3000 இல்லை 3500 ருபீஸ்க்குள்ளே வந்துட்டு உங்களுடைய பட்ஜெட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு காஸ்மிக் பைட்டோட இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் கண்ணு மூடிட்டு வாங்கலாம். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வந்துட்டு வேரியன்ட்ஸ் வந்துட்டு கிடைக்கும். ஒன்று வந்துட்டு ப்ரௌன் ஸ்விட்சஸ் என்ற இந்த ஒரு வேரியண்ட்டும், இன்னொன்று ப்ளூ ஸ்விட்சஸ் வேரியண்ட் வந்துட்டு கிடைக்கும். ஸோ ப்ளூ ஸ்விட்சஸ் வேரியண்ட் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு வந்துட்டு இங்கே வித்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ப்ரௌன் ஸ்விட்சஸ் கொண்ட இந்த ஒரு வேரியண்ட்டை வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். ஸோ அந்த ப்ளூ ஸ்விட்சஸ் வேரியண்ட் வந்து நீங்கள் அவுட் பண்ணாமல் இதே நீங்கள் அவுட் பண்ணிங்கன்னா நீங்கள் 700 ருபீஸ் உங்களால் சேவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ணிக்கிற கீபோர்டு கார்சைர் தரப்பில் வந்துட்டு K55 என்ற இந்த ஒரு RGB கேமிங் கீபோர்டு தான் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது RGBன்னு சொல்ல முடியாதது ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் எந்த ஒரு கஸ்டமைசபிள் எஃபெக்ட்ஸும் வந்து நீங்கள் நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ ஒரே ஸ்டாட்டிக் எல்இடி எஃபெக்ட்ஸ் தான் வந்துட்டு இந்த ஒரு கீபோர்டில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ ஒரு நல்ல பிராண்ட்லேருந்து வந்துட்டு உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் யூசேஜ்க்கு ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு வந்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் 3300 ருபீஸ் என்ற இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்டில் கார்சைர் என்ற இந்த பிராண்ட் தரப்பில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிக் எல்இடி கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல ரெப்யூட்டடான ஒரு பிராண்ட்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு அந்த RGB ரெயின்போ எஃபெக்ட்ஸ்லாம் தேவைப்படலைன்னா நீங்கள் இந்த ஒரு கார்சைர் தரப்பு வந்துட்டு K55 என்ற இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்துட்டு வர்த் இட்டாக இருக்கும்னு தான் நான் நம்புகிறேன்.
ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இங்கே சூஸ் பண்ணிக்கிற கீபோர்ட் லாகிடெக்கில் இருந்துட்டு G413 இந்த ஒரு பேக்லைட் மெக்கானிக்கல் கீபோர்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பேக்லைட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கீபோர்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சில 3-4 கலர் வேரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருந்தது. ஆனால் இங்கே வந்துட்டு ஒரே ஒரு ரெட்டுன்ற இந்த கலர் பேக்லைட் கொண்ட ஒரு மெக்கானிக்கல் கீபோர்டு தான் வந்துட்டு லாகிடெக் வந்துட்டு இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு வந்துட்டு இப்போதைக்கு கரண்ட் அமேசானில் இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாகிடெக்ன்ற இந்த ஒரு பிராண்ட்லேருந்து ஒரு கீபோர்டு நீங்கள் உங்களுக்கு இப்போதைக்கு தேவைப்பட்டால் இந்த ஒரே ஒரு கீபோர்டு தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒருவேளை உங்களுக்கு லாகிடெக்லேருந்து மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதை வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டில். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த கீபோர்டை அவ்வளோவா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னதான் வந்துட்டு இங்கே நம்மளுக்கு பில்ட் குவாலிட்டி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டி இங்கே கொடுத்துருந்தாலும் ஃபீச்சர்ஸ் வந்துட்டு அவ்வளோவா மற்ற கீபோர்ட்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக வந்துட்டு இவங்க ஃபீச்சர்ஸ் கொடுக்காததுனால கண்டிப்பாக இது நான் அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த பிராண்ட்லேருந்து மட்டும்தான் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த ஒரு கீபோர்டையே நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ணிக்கிற கீபோர்ட் கூலர் மாஸ்டர் தரப்பில் இருந்துட்டு கூலர் மாஸ்டர் கீஸ் ப்ரோ எல் என்ற இந்த ஒரு கீபோர்டை தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா 6625 ரூபாய்க்கு வந்துட்டு கரண்ட் அமேசானில் இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கீபோர்டு வந்துட்டு நம்ம லாகிடெக்லேருந்து பார்த்து வந்துட்டு ரெட் பேக்லைட்ஸ் கொண்ட ஒரு எல்இடி பேக்லைட்ஸ் கொண்ட ஒரு கீபோர்டு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பேக்லைட்ஸ் கொண்ட ஒரு கீபோர்ட். ஸோ உங்களுக்கு அந்த ரெட்டு வந்துட்டு கலர் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வேறு ஏதாவது உங்களுடைய பிசி செட்டப் வந்துட்டு ஒயிட் பேக்லைட் கொண்ட ஏதாவது கீபோர்டு தேவைப்பட்டால் நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியோட வந்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஒரு கீபோர்டை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கண்ணு மூடிட்டு வாங்கலாம். ப்ளஸ் கூலர் மாஸ்டர்லேருந்துட்டு வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு இன்னுமே ஒரு ரெப்யூட்டடான ஒரு பிராண்ட்லேருந்து நம்மளுக்கு கீபோர்ட் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நம்மளுக்கு வந்துட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது ப்ரொவைட் பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செரி MX ப்ரௌன் ஸ்விட்சஸ் தான் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த RGB எஃபெக்ட்ஸ் தான் தேவையில்லை. நீங்கள் ஒயிட் பேக்லைட் எல்இடியே போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஒரு கேமிங் கீபோர்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். உங்கள் ப்ரைஸ் பாயிண்ட் 6600 இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம HyperX உடைய HXKB 2BL2ன்ற இந்த ஒரு கேமிங் கீபோர்டு தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு கேமிங் கீபோர்டு வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். HyperXன்ற இந்த பிராண்ட் நிறைய ஹெட்ஃபோன்ஸ் ஆகட்டும் கீபோர்ட்ஸ் அண்ட் மவுசஸ் வந்துட்டு இவங்க தயாரிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிராண்ட் வந்துட்டு ரொம்பவே ஒரு ரெப்யூட்டடான பிராண்டுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட் கேமர்ஸுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த பிராண்டில் இருக்கிற நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்துட்டு அவங்க வாங்குவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமிங் கீபோர்டு இப்போதைக்கு 10800 ரூபாய்க்கு வந்துட்டு அமேசானில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் உங்ககிட்ட வந்துட்டு இந்த ஒரு பட்ஜெட் இருந்தால் நீங்கள் இந்த ஒரு கேமிங் கீபோர்டை கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாட்டிக் எல்இடி எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்லி வந்துட்டு ஒரு RGB எஃபெக்ட்ஸ் கொண்ட ஒரு கீபோர்டு தான். ஸோ அந்த ரெயின்போ எஃபெக்ட்லேருந்து இன்னும் நிறைய கஸ்டமைசபிள் எஃபெக்ட்ஸ் வந்துட்டு இந்த கீபோர்டு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ ரொம்பவே வந்துட்டு ஒரு வேல்யூ ஃபார் மணி ஆஃபர் பண்ணக்கூடிய ஒரு கீபோர்டு தான் இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு. ஸோ இந்த ஒரு பட்ஜெட் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு HyperX உடைய இந்த ஒரு மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கார்சைர் தரப்புல இருந்துட்டு K68 RGB மெக்கானிக்கல் கீபோர்டு தான் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் 11300ன்ற இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு வேல்யூ வந்துட்டு நம்மளுக்கு ஆஃபர் பண்ணுது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஸ்போர்ட் கேமிங் இல்லைனா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ரொம்ப ஒரு லாங் டேர்ம் யூசேஜ்க்கு ரொம்பவே ஒரு நல்ல பில்ட் குவாலிட்டியோட வந்துட்டு நீங்கள் ஒரு கேமிங் கீபோர்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு கேமிங் கீபோர்டு வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆப்ஷனாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு கஸ்டமைசபிள் கீஸ் தான் வந்து நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த வகையான ஒரு எஃபெக்ட்ஸ் ஆனாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இந்த ஒரு கேமிங் கீபோர்டில். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு நமக்கு டஸ்ட் அண்ட் ஸ்பில் ரெசிஸ்டன்ட் கூட வந்துட்டு இந்த கீபோர்டு நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிருந்தால கண்டிப்பாக அதுவுமே வந்துட்டு ஒரு அடிஷ்னலாக தான் நான் பார்க்குறேன், ஒரு பாசிட்டிவான விஷயமாக தான். ஸோ இதுவும் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கலாம் தான் நான் சொல்வேன். ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கேமிங் கீபோர்டு தான். ஆனால் அதே நேரத்தில் கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு நம்ம கார்சைர் தரப்பில் வந்துட்டு K70ன்ற இந்த ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே ஒரு ஹை எண்ட் கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு தான் இந்த ஒரு கீபோர்ட். ஸோ இதோடைய ப்ரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 14200 ரூபாய்க்கு வந்துட்டு இப்போதைக்கு அமேசானில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு கேமிங் கீபோர்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே வந்துட்டு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு சூப்பரான லுக்ஸோட தான் வந்துட்டு இந்த கீபோர்டு நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அந்த ஒயிட் கீபோர்ட் ஸ்விட்சஸ் நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த RGB எஃபெக்டோட ரொம்பவே வந்துட்டு சூப்பராக வந்துட்டு டிஸ்பிளே இருக்குது.
ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் இந்த ஒரு கேமிங் கீபோர்டை கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதில் இருக்கிற ஸ்விட்சஸ் பார்த்தீங்கன்னா திருப்பியும் செரி MX உடைய ஸ்பீட் என்ற இந்த ஒரு ஸ்விட்சஸ் வந்துட்டு இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்துட்டு ஹை அண்ட் மெக்கானிக்கல் ஸ்விட்சஸ் தான் வந்துட்டு இந்த ஒரு கேமிங் கீபோர்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு ஒருவேளை ஒரு ப்ரொஃபஷனல் கேமராக நீங்கள் இருந்தீங்கன்னா, உங்களுடைய ப்ரொஃபஷன் நீங்கள் கேமிங்காக வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த கீபோர்ட் பர்ஃபெக்டாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்ட் வந்துட்டு உங்களுடைய பட்ஜெட்டாக இருந்தால் 14,200 வந்துட்டு உங்களோட பட்ஜெட் இருந்தால் அப்போ வந்துட்டு நீங்கள் இந்த ஒரு கேமிங் கீபோர்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு சாட்டிஸ்ஃபையாக இருப்பீங்க. ஸோ இதான் கைஸ் இந்த வீடியோவில். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் பெஸ்ட்டான ஒரு கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்ட்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ உங்கள் ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சொன்ன கேமிங் கீபோர்ட்ஸ்லேருந்து நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்ட்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கேமிங் கீபோர்ட்ஸ், மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்ட்ஸ்னு ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி அவங்க வந்துட்டு 800 ரூபாய் என்ற இந்த ஒரு ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே கூட நிறைய பேர் வந்துட்டு வித்துட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்துட்டு ட்ரூ மெக்கானிக்கல் கேமிங் கீபோர்ட்ஸ் கிடையாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஸ்டார்டிங் ப்ரைஸே 1800 ரூபாயிலேருந்து நான் ஆரம்பித்தேன். ஸோ ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கணும்னா மெக்கானிக்கல் கீபோர்டில் ஸோ இந்த ஒரு ப்ரைஸ் பாயிண்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கணும்னால தான் இந்த கீபோர்ட்ஸை வந்துட்டு நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் கைஸ். ஸோ பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற லைக் பட்டன் கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். அதே நேரத்தில் முடிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வேறு ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் பண்ணி உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன் கைஸ். ஸோ until then, signing off from Sandeep.